வணக்கம்ண்ணா. போன பதிவில் வந்து உங்களோட பீ ஃபார்மில் வந்து ப்ராஃபிட் எப்படி எடுக்கிறது, அப்புறம் எப்படி ஆரம்பிக்கலாம் எல்லாத்தையும் பற்றி நீங்கள் சொன்னீங்கன்னா, இந்த பதிவில் வந்து முன்னாடி நீங்கள் ஸ்டார்டிங்லேயே என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, பீ ஃபார்ம் பண்ணும்போது கவர்மெண்ட் கிட்டேருந்து ஃப்ரீயாக கிடச்சதுன்னு சொன்னீங்கன்னா, அது வந்து இப்போ ஆரம்பிக்கிறவங்க எப்படி அவங்க வந்து ஃப்ரீயாக வாங்கலாம், அதுக்கு என்னென்ன முறைகள் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லி. அதாவது இப்போ என்னோடது வந்து எஸ்எஸ் குளம் ஒன்றியம் சேர்ந்தது. எஸ்எஸ் குளத்தில் வந்து வேளாண் துறையில் தான் நம்ம இந்த ஸ்கீமில் தான் பெட்டி கொடுத்தோம். சரி சார். நம்ம இந்த பெட்டி தான் நம்ம ஸ்கீமில் எடுத்த பெட்டி. சரி சார். இப்போ அது வந்து நம்ம தனியாக ப்ரைவேட்டாக நம்ம வாங்கி வைக்கக்கூடிய பெட்டி. ஓகே ஓகே. இந்த ரெண்டுக்கு டிஃப்ரென்ஸ் இதுதான். இப்போ இந்த பெட்டியில் வந்து உங்களுக்கு மேலே ஒரு சூப்பர் வரும். 3 ஃப்ரேமுக்கு நம்ம வேளாண் துறையிலேருந்தே உங்களுக்கு வந்து பெட்டி கொடுத்துட்றாங்க. அது வந்து நீங்கள் உழவன் ஆப்ன்ட்டு இருக்குது. நம்ம ஆண்ட்ராய்டு ஆப் வந்து உழவன் ஆப்பில் வந்து நீங்கள் பதிவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அதுக்குண்டான அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் வரும். நீங்கள் ப்ரௌஸ் பண்ணி பார்த்தா தெரியும். இதுக்கு வந்து நீங்கள் தோட்டம் இருக்கணும், அதாவது விவசாயிகளுக்கு மட்டும் தான் இது கொடுக்குறாங்க. சிட்டாடங்கள், ரேஷன் கார்டு, உங்களோட பாஸ்போர்ட் ஃபோட்டோ, அந்த நிலத்துக்கு உண்டான ஆவணங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா முன்பதிவு செய்யணும். முதல்ல பதிவு செஞ்சு வச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து சீனியாரிட்டியில் கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்து நான் எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் எடுத்த மாதிரி தான். அதாவது நாங்கள் பெட்டிக்கு அமௌண்ட் வந்து நம்மளே பேமெண்ட் பண்ணணும். பண்ணிவிட்டு அவங்க வந்து ரீஃபண்ட் பண்ணுறாங்க. ரீஃபண்ட் சப்சிடி மாதிரி நம்மளுக்கு திருப்பி அக்கௌண்ட்டுக்கே வந்துருக்கு அமௌண்ட். சரி சார். ஸோ நம்ம அந்த பேமெண்ட் பண்ணி நம்ம பெட்டி எடுத்தது. இந்த பெட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு சூப்பர் கொடுப்பாங்க. இப்போ நம்ம இந்த உங்களுக்கு காட்டில் சூப்பர் வரும். இதுதான் வந்து உங்களுக்கு ஸ்கீமில் கிடைக்கிது. இப்போ நீங்கள் ஸ்கீமில் எடுக்கிறனா கூட நீங்கள் யார் வேணாலும் வேளாண் துறையோ இல்லை இப்போ அதுக்கு சம்மந்தப்பட்ட துறைகள் இப்போ எது இதில் வந்து ஃப்ரீஸ் கொடுக்குறாங்கிறது, அதை சப்சிடியாக கொடுக்குறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு உழவன் ஆப்பில் டீட்டெயில்ஸ் வரும். ஆனாலும் இது வந்து கவர்மெண்ட் கிட்டேருந்து வாங்கும்போது அவ்வளோ ஈஸியாக வாங்கிட முடியாதுண்ணா. அதுக்கு இன்னியும் நம்ம வேறு ஏதாச்சும் கண்டிப்பாக பண்ணுமா, இல்லை அந்தந்த சீசனில் தான் அது கிடைக்குமா? இல்லை அப்படி இல்லைங்க. அதான் இயர்லி ஒன்ஸ் அந்த மாதிரி பண்ணுறாங்க. இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் வந்து ஸ்கீம்ஸ் வந்து எல்லாமே வந்து அப்ரூவல் ஆகி அவங்க இதில் வராது தான். ஸோ அந்த டைம் பீரியட் எடுக்கும் கண்டிப்பாக. சீனியாரிட்டிக்கு நம்ம முதல்ல வந்து முன்பதிவு பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம சீனியாரிட்டி பிரகாரம் நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் இப்போ சப்சிடி இப்போ நீங்கள் வந்து 1600 தந்திருக்கீங்கன்னா அந்த பணம் வந்து ஒரு வருஷம் கழிச்சு தானே கிடைக்கும்? இல்லை இல்லை, அது வந்து உங்களுக்கு நீங்கள் இப்போ பெட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனே 1 or 2 months உங்களுக்கு உடனே வந்து இது கிரெடிட் ஆயிருக்கு உங்களுக்கு அமௌண்ட். சரி சரி சார்ண்ணா, அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிருக்கு. ஓகேண்ணா. இது வாங்கறதுக்கு நம்ம வந்து வேறு யார் இப்போ நம்மளுக்கு வந்து டேரெக்டாக நம்ம கவர்மெண்ட் கிட்ட போய் அப்ரோச் பண்ண முடியல, வேறு யார்கிட்டயே ஹெல்ப் வாங்கி பண்ணலாமா? அதாங்க இப்போ வந்து எல்லாமே சிம்பிளிஃபைட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து உழவன் ஆப்பில் நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னாவே உங்களுக்கு எந்த ஏரியாவோ அந்த ஏரியாவுக்கு உண்டான வேளாண் துறையில் யாராக இருக்காங்களோ அவங்க கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து எல்லாமே உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு லிஸ்ட் அவுட் ஆயிருக்கு. இது வந்து இதுக்கு ஸ்கீமுக்கு மட்டும் இல்லைங்க. வேறு என்ன விதை சம்மந்தமாக ஏதாவது கேட்கணுமா, இல்லை உங்களுக்கு நியர்பை இருக்கக்கூடிய வேளாண் துறையிலையோ இல்லை தோட்டக்கலை துறையிலையோ என்ன விதைகள் இருப்பு இருக்குது, உங்களுக்கு என்ன விதைகள் தேவைப்படுது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் அந்த ஆப்பில் பார்த்துக்கலாம். அப்புறம் இன்னொன்றுன்னா கவர்மெண்ட் வந்து சும்மாவும் அதுவும் இல்லாமல் தந்துடாதுன்னா, இன்னொன்று என்ன யோசிப்பாங்கன்னா, நாங்கள் வந்து ட்ரைனிங் ஏதாச்சும் போயிருந்தால் தான் கண்டிப்பாக கிடைக்குமா, இல்லை எதுவுமே பண்ணாமலே கிடைக்குமா? இல்லைங்க, இப்போ கவர்மெண்ட்டில் வந்து பண்ணுறதுல அது ஒன்று தான் ஒரு சின்ன ஒரு ட்ராபேக். அதாவது யார் அப்ளை பண்ணாலும் கொடுத்துட்றாங்க. அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு சின்ன வேண்டுகோள். ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு பெட்டி வாங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா தோட்டம் வச்சுருக்கோம், பெட்டி கொடுக்குறாங்கிறதுக்காக நம்ம வாங்கினோம். பட் அதை பற்றின அவேர்னஸ் இல்லாமல் தான் நம்ம வச்சுருந்தோம். பட் அதை பற்றின தேடல் போகும்போது தான் நான் இது ஒரு தொழிலாகவே கையில் எடுக்கிற அளவுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஸோ விவசாயிகளுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ட்ரைனிங் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்கீம்ஸில் உள்ள பெட்டிகளை கொடுத்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும் விவசாயிகள். இந்த கவர்மெண்ட்டில் தர பெட்டிக்கும் அங்கே நம்ம செய்கிற பெட்டிக்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும்? டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா அந்த வுட்டில் இருக்கும், வுட்டு டிஃப்ரென்ஸ் இருக்கும். தென் பீரியட் ஆஃப் டைம், இதோட லைஃப் பீரியட் வந்து உங்களுக்கு இதை விட கொஞ்சம் அது பெட்டராக இருக்கும். ஏன்னா காஸ்ட் வைஸ்ன்னு பார்க்கும்போது இதை விட உங்களுக்கு அது கொஞ்சம் அதிகம். அது வந்து புன்னை மரத்தில் மழகனி மரம் இது மாதிரி டீக்குட் ஃப்ரேம்ஸில் பண்ணுறோம். அதனால் உங்களுக்கு அந்த மரத்துலேயும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. பீஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் வைஸும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ வந்து நான் ஸ்கீம்ஸ்லேன்ட்டு இல்லை, நீங்கள் எங்கே ஒரு பீஸ் வாங்கினீங்க, ஒரு அணி பீஸ் போய் வாங்குறீங்க அப்படின்னாலும், ஒரு ப்ரைவேட்டில் போய் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் ஒரு சில விஷயங்களால் நீங்கள் பார்த்து வாங்க வேண்டியது. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம அடுத்த பதிவில் உங்களுக்கு கொடுக்கலாம். இதில் குவாலிட்டி அதெல்லாம் எப்படின்னா இருக்கும்? நம்ம இப்போ இன்னொருத்தங்கிட்ட வாங்கும் போது ஒரு 3500 மேலே தான் எனக்கு தெரிஞ்சு கிடைக்கும்னு நினைக்கிறேன்னா, இவங்க வந்து ஒரு 1600 கிட்ட தரும்போது இதில் எப்படி நான் குவாலிட்டின்னு பார்க்கும்போது? இல்லைங்க, குவாலிட்டி அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்டிக்கு வந்து 3000 இல்லை 6000 பெட்டியில் வந்து பெட்டியினுடைய ரேட்டு வைஸ் டிஃப்ரென்ஸ் ஆகுது. எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து உங்களுக்கு
ரேட் கம்மியானதுலேருந்து ஹை ரேட் வரைக்கும் இருக்குது. ஸோ கவர்மெண்ட்டில் வந்து ஒரு க்ரைட்டீரியா வச்சுருப்பாங்க, இவ்வளோ தான் இதுக்கு ஸ்கீமுக்கு ஒதுக்க முடியும். ஸோ அந்த ப்ரைஸ் ரேஞ்சஸில் பண்ணும்போது அவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சுக்கு அந்த உண்டான குவாலிட்டி அவங்க கொடுக்குறாங்க. நம்ம வந்து பெட்டிக்கு கொடுக்கும்போது நீங்கள் ப்ரைவேட்டாக எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குவாலிட்டி இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதுக்கு உண்டான ப்ரைஸிங்கும் அதிகமாக இருக்கும். அப்புறம் இன்னொரு கேள்வினா, அவங்க இடம் வச்சுருப்பாங்கன்னா ஆனால் அவங்க வந்து இந்த தொழிலை வந்து நான் வீட்டு பக்கத்துலேயே பண்ணுறேன்னு சொல்லி லேண்டில் வாங்கிட்டு வந்து வச்சாங்கன்னா ஏதாச்சும் பிரச்சனை இருக்கும்? இல்லை, அதெல்லாம் இல்லைங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து விவசாய நிலம் இருக்கணும், நீங்கள் அந்த ஆவணங்கள் சிட்டாடங்கள் எல்லாமே வச்சு நீங்கள் உங்களோட நிலத்தில் வைக்கிறதுக்காக தான் அது கொடுக்குறாங்க. பட் நீங்கள் வந்து வேறு இடத்துல கொண்டு போய் வச்சு வளர்த்துறதுனால அதை பற்றி அப்ஜெக்ஷன்ஸ் இருக்காது அவங்ககிட்ட. சரி சரி சார். நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, நீங்கள் வச்சு அதை வளர்த்தணும். அவங்க எதுக்காக இந்த ஸ்கீம் கொண்டு வராங்க அப்படின்னா, தேனீ வளர்ப்பில் தான் வந்து மகரந்த சேர்க்கை அதிகமாகுது. ஸோ மகரந்த சேர்க்கையை அதிகப்படுத்தணும், விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணுக்காக தான் அரசாங்கத்தினுடைய இந்த ஸ்கீம் வந்திருக்கு. ஸோ இதை நீங்கள் உங்களோட நிலத்துல இல்லை, எந்த நிலத்தில் வச்சிங்கனாலும் அதனுடைய பெனிஃபிட் தான். சரி, தேனீக்களை வந்து நம்ம உற்பத்தி பண்ணணும், அதிகமாக வளர்த்தணும் அப்படிங்கிறது தான் அந்த கவர்மெண்டோட ஸ்கீமுடைய இதே. இப்போ அவங்க வந்து இன்னொன்று சொல்லுவாங்கண்ணா, இப்போ நாங்கள் வந்து டைரி ஃபார்மிங் வச்சுருந்தாலும் அதுவும் ஒரு விவசாயம் தானா? அது வச்சுருந்தாலும் அவங்களுக்கு கிடைக்குமா, இல்லை நம்ம வந்து லேண்டில் ஏதாச்சும் பண்ணலாம்? லேண்ட் இருக்குங்க, அதாவது லேண்டுங்கிறது வந்து கொஞ்சமாவது உங்களுக்கு லேண்டுனா அதுதானா? டைரி ஃபார்மிங் வைக்கிறதுக்கு ஒரு லேண்டு வச்சுருப்பாங்க. அந்த ஆவணங்கள் மட்டும்தாங்க, சிட்டாடங்கள். நீங்கள் என்ன இது பண்ணியிருக்கீங்க, இப்போ தோட்டக்கலை துறையில் எடுத்திங்கன்னா தோட்டக்கலை துறை மூலமாக நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது அந்த உங்களுக்கு அடங்கலில் வந்துடும், என்னென்ன பயிர் பண்ணுறீங்க அப்படிங்கிறது. ஸோ அதையெல்லாம் பார்த்து தான் கொடுக்கணும். அதுவும் இல்லாமல் ஒரு லிமிட் இருக்கும்ண்ணா, ஏன்னா இப்படி தந்தாங்கன்னா நிறைய பேர் அப்ளை பண்ண பார்ப்பாங்கண்ணா. நம்ம தமிழ்நாட்டிலேயே பார்த்தோன்னா எத்தனை வந்து சீனியாரிட்டி இருக்கு இல்லைங்களா, சீனியாரிட்டி பொறுத்து தான் கொடுக்குறாங்க. ஸோ வராமல் போகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. அதாண்ணா, இப்போ ஒரு லிமிட் அது தெரியலையாண்ணா? அது தெரியலைங்க, அது எப்படின்னு தெரியல. சரி, எவ்வளோ மெம்பர்ஸ் கொடுக்குறாங்கிற அந்த லிமிட் பற்றின எனக்கு டீட்டெயில்ஸ் தெரியல. பட் சீனியாரிட்டி பிரகாரம் உங்களுக்கு முதல்ல புக் பண்ணவங்களுக்கு அந்த மாதிரி கொடுக்குறாங்க. சரி சார். இது நான் நிறைய இடத்துல இப்போ ஆட்டு பண்ணைக்கும் இலவசம் இது பண்ணித்தராங்கண்ணா, கொட்டகை. அந்த மாதிரி இதுக்கும் பண்ணித்தராங்க. ஆனால் சில பேர்த்துக்கு கொட்டகை கிடைக்கிறது இல்லைண்ணா. இல்லை, கொட்டகைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நீங்கள் ஆடுகள் வளர்த்துருக்கணும். அதாவது நீங்கள் ஆல்ரெடி ஆடு வளர்த்துட்டு இருந்து உங்களுக்கு கொட்டகைக்கான வசதிகள் இல்லை, நீங்கள் உங்களால் அந்த வசதிகளை ஏற்படுத்திக்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் விஓ மூலிமா வந்து அந்த ஏரியாவில் அவங்க விசாரித்து அது உண்மைங்கிற பட்சத்தில் அவங்க கண்டிப்பாக அது பண்ணி கொடுக்குறாங்க. சரி சரிண்ணா. அப்போ இதுக்கு வந்து நம்ம அவ்வளோ ரிஸ்க்கெல்லாம் எடுக்க வேண்டாம் இல்லைண்ணா? இல்லை, வேண்டியது இல்லை. இப்போ வந்து எல்லாமே சிம்பிளிஃபைட் பண்ணிட்டாங்க. நீங்கள் உழவன் ஆப் மூலிமா வந்து அப்ளை பண்ணிவிட்டு அந்த அதுக்கு தகுந்த ஆஃபீஸில் நீங்கள் வந்து போய் நீங்கள் அப்ரோச் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு அதுக்குண்டான ஸ்கீம்ஸ்க்கு உண்டான பெனிஃபிட் இருக்குது. ஓகேண்ணா. அப்போ இதுலேயும் நம்ம ஏற்கனவே நம்ம இப்போ வெளியில் போய் ஒரு 6000 ரூபாய்க்கு வாங்குகிறோன்னாலும் இதுக்கும் அதே அளவில் தானே தேனி வந்து இதாகுது? கண்டிப்பாக தேன் எடுக்க முடியுது.